குழந்தை வாய் வழியாக மூச்சு விட்றாங்களா இல்லை குரட்டை விடுறாங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ, நான் உங்கள் காது மூக்கு தொண்டை டாக்டர் லோகேஷ் கதிர்வேல். அடினையாட்டிஸ் அதை எல்லா குழந்தைகளுக்குமே மூக்கு பின்னாடி இருக்கும். சில குழந்தைகளுக்கு அது வளர்ந்து மூக்கையே பிளாக் பண்ணிடும். ஸோ இதனால் குழந்தைங்க வாய் வழியாக மூச்சு விடுவாங்க. அவங்களுக்கு தேவையான ஃபீட்ஸ் எடுத்துக்க முடியாது. ஏன்னா வாய் வழியாகவே மூச்சு விட்டு வாய் வழியாக சாப்பிடும்போது சரியாக எடுத்துக்க முடியாது. அவங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் கூட கிடைக்காம போகும். அதனால் குழந்தைகளுக்கு டீப் ஸ்லீப் கிடைக்காது. குழந்தைகளுக்கு ஃபீடிங் கம்மியாகிடும். ஸோ வெயிட் கெயின் இருக்காது. ஏஜுக்கு தகுந்த க்ரோத்து இருக்காது. மவுத் ப்ரீத்திங்கால் ஃபேஸில் கூட சேஞ்சஸ் வரும். எக்ஸாம்பிள் அடினைட் ஃபேஸஸ்ன்னு சொல்லுவோம். பல்லு முன்னாடி வருது, தாடையில் கூட மாற்றம் நோவாயிடும். இந்த தொந்தரவு இருக்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ENT எவல்யூஷன் தேவை. உங்களுக்கு பேசிக்கான ஒரு எக்ஸ்ரே, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் நேசல் எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். அந்த எண்டோஸ்கோப்பி இந்த எக்ஸ்ரே மூலியமாகவே அந்த குழந்தைங்களுக்கு அடினாய்ட் கிரேட் எவ்வளோ இருக்குன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். சைஸ் மினிமலாக இருக்க குழந்தைங்களுக்கு மெடிசன் மூலியமாகவோ, ஃபார் எக்ஸாம்பிள் நேசல் ஸ்ப்ரே இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக கட்டுப்படுத்தி சைஸை குறைக்க முடியும். ஆனால் அட்வான்ஸ் ஸ்டேஜ் இருக்க குழந்தைகளுக்கு சர்ஜரி தேவைப்படலாம். இந்த கண்டிஷனுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் கோபுலேட்டர் அசிஸ்டட் அடினாய்டிஸ் சர்ஜரி வசதி இருக்குது. இது ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னிக். இந்த கோபுலேஷன் டெக்னிக் பண்ணுறதுனால குழந்தைகளுக்கு பெயின்லெஸ்ஸாகவும் இருக்கும், ப்ளீடிங்லெஸ்ஸாகவும் இருக்கும். இந்த சர்ஜரி பண்ணி 1 வீக்லேயே நம்ம குழந்தைங்க மூக்குலேயே மூச்சுறதுனால நல்ல ஃபீடிங் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதனால் க்ரோத்தும் டெவலப் ஆகும்.